கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் 25வது அதிகாரம் 31வது வசனம். அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றார். ஏசா யாக்கோபினுடைய இந்த சம்பவம் நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். சேஷ்ட புத்திர சுதந்திரம் என்பது ஒரு தகப்பன் தன் சொத்துக்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பங்கிட்டு கொடுக்கும் போது மூத்த பிள்ளைக்கு 2 பங்கு ஆஸ்தி, அதாவது சொத்து கொடுக்க வேண்டும். ஏன்னா அந்த தகப்பனுக்கு அவன்தான் முதல் பிள்ளை. உபாகமம் 22வது அதிகாரம் 16வது 17வது வசனத்துல இதை வாசிக்கிறோம். இந்த உரிமையைத்தான் ஏசா இழந்து போனான். அவனுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை ஒருவேளை சாப்பாட்டிற்காக யாக்கோபினிடம் விற்று போட்டான். அதை இழந்து போனான். கடைசி வரை அதை அவனால் பெற முடியல. தேவன் கொடுத்த முதன்மை மகன் என்கிற ஆசீர்வாதத்தை ஒரு சின்ன சரீர இச்சைக்காக, ஒரு பசிக்காக அவன் அதை இழந்துட்டான். தன்னுடைய தகப்பன் கொடுத்த சேஷ்ட புத்திர பாகத்தையும் இழந்துட்டான். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் தேவன் கொடுத்த அந்த முதன்மையான இடத்தை, ஆசீர்வாதத்தை உலக இச்சைக்காக, உலக ஆசீர்வாதத்திற்காக ஏசாவை போல இழந்து போயிடுறாங்க. அன்னைக்கு மட்டும் நான் இந்த தப்பை செய்யாம இருந்திருந்தா என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்திருக்கும். என் வாழ்க்கையே நான் இழந்துட்டேன், நான் இன்றைக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றேன் அநேக தேவ பிள்ளைங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு நீங்களும் இருக்கிறீங்களா? இந்த உலக வாழ்க்கைக்காக, கொஞ்ச நேரம் மட்டும் கிடைக்கிற சந்தோஷத்திற்காகவும் தேவன் கொடுத்த முதன்மையான ஆசீர்வாதத்தை இழந்து போகாதீங்க. அதை இழந்துட்டா திரும்ப பெறுவது ரொம்ப கஷ்டம். கெட்ட குமாரன் புத்தி தெளிந்து எப்படி தன் தகப்பனிடம் வந்தாரோ அதே போல இன்றைக்கு தேவனிடம் வாங்க. அவர் கிருபையாய் உங்களுக்கு இறங்குவார். இழந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். உலகத்துல எதை வேண்டுமானாலும் இழந்து போகலாங்க. ஆனா தேவனையும் அவர் கொடுத்த ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் நம்ம ஒரு நாளும் இழந்து போகக்கூடாது. எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.